கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: வானங்கள் இது நிமித்தம் புறமித்து கொந்தளித்து மிகவும் திடுக்கிடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்துல வரக்கூடிய ஒரு பதம் இது நிமித்தம் அப்படின்னு போட்டிருக்குது. பிரமித்து கொந்தளித்து. எது நிமித்தம்? அதுக்கு முந்தின வசனம் விடையளிக்கிறது. எந்த ஜாதியாவது தேவர்கள் அல்லாத தங்களை தேவர்களை மாற்றினதுண்டோ என்று பாருங்கள். என் ஜனங்களோ வீணானவைகளுக்காக தங்கள் மகிமையை மாற்றினார்கள். இன்னைக்கு ஆண்டவர் அவரை சேவிக்கிற மக்களாக நம்ம இருக்கணுமே ஒழிய, நாமவே நமக்கென்று சொரூபங்களையோ விக்கிரகங்களையோ உண்டு பண்ணி அவைகளை சேவிக்கிறவர்களாக நாம் நம்மை மாற்றிவிடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவின் படத்தை, இயேசுதான் இயேசு என்கிற ஒரு படத்தை நிறைய வீடுகளில் மாட்டியிருக்கிறாங்க. அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய படத்திற்கு மாலை போடுவது, அந்த படத்துக்கு கீழே விளக்கு பற்ற வைப்பது, லைட்டு போடுவது, சீரியல் போடுவது, அவர் தான் இயேசுன்னு யாருக்கு தெரியும்? நல்லா கவனிங்க, நம்முடைய ஆண்டவருக்கு உருவம் கிடையாது. அவர் நம்மோடு ஆளுகிறவர், நமக்குள் வாசம் பண்ணுகிறவர். இப்போ அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு பார்த்தீங்கன்னா மாலையும் போட்டு வச்சு, யாருக்கு மாலை போடுவாங்க? செத்தவங்களுக்கு மாலை போடுவாங்க. இப்போ நிறைய வீடு, அவர் ஜீவன் உள்ளவர். இயேசு கிறிஸ்துன்னு சொல்றாங்க, ஆனால் அவர் செத்து போயிட்டாருன்னு மாலையும் போட்டு நடக்கிறாங்க. அவர் ஜீவன் உள்ளவர் ஐயா. இப்படி வீணாக செயல்படக்கூடியவர்களாக இருந்தால் மிகவும் திடுக்கிடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் இதெல்லாம் செஞ்சிடக்கூடாது ஆண்டவரே. மிகவும் பயபக்தி உள்ளவர்களாய், நாங்கள் உம்மை நம்புகிறவர்களாய் எங்களை மாற்றும். உமக்கு கொடுக்கக்கூடிய மகிமையை வீணானவைகளுக்காக அங்க போடப்பட்டிருக்கிற என் ஜனங்களோ வீணானவைகளுக்காக தங்கள் மகிமையை மாற்றினார்கள். நாங்கள் அப்படி செஞ்சிடக்கூடாது. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, கவனத்தோடு செயல்பட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.